Hi my dear friends, welcome to Info Buffett. உங்களுடைய பழைய காரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புத்தம் புது காரை ஷோரூம் வந்து இறக்க தயாராக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை நான் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. டொயோட்டா ஐட்டஸ் நிறுவனம் மக்களுக்காக பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார்ஸு மெகா ஆக்ஷன் சேல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் மக்களுக்கு கிடைக்கும் அண்ட் என்னென்ன கார்ஸ் அவங்க வந்து வாங்குகிறாங்க, இதை பற்றின பெனிஃபிட்டான ஹைலைட்டான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். I am Anaamalais from Anaamalais Toyota's Uterus Department Sales Officer. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா Anaamalais Toyotasல வந்து யூட்ரஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம யூட்ரஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு வர நியூ வெஹிக்கிள் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வர எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிளை தான் வந்து நம்ம சேல் பண்ணுறோம். அப்படி இல்லை நீங்கள் எங்களுக்கு வந்து நீங்கள் யூசர் கார் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னாலும் நாங்கள் யூசர் கார் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்க ரெடியாக இருக்கோம். மற்ற இதுக்கும் எங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு வண்டி வேல்யூவேஷன் பார்க்கணுன்னா 203 பாயிண்ட் வந்து நம்ம செக் பண்ணி தான் வேல்யூவேஷன் பார்க்குறோம். அந்த 203 பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெயின்டு டெக்னீஷியன் வச்சு நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். நம்ம வண்டியில் என்ன ஒரு கம்ப்ளைண்ட்டு, இந்த வண்டியை நம்ம எடுத்தால் நம்மளால் ஒரு ப்ராஃபிட் வச்சு நம்ம சேல் பண்ண முடியுமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம டொயோட்டா வந்து யூட்ரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இந்த யூட்ரஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம யூசர் கார் வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறது வந்து சேல் பண்ணுறோம். கரெக்டான நீங்கள் வந்து ஒரு ஒன் வே பர்ச்சேஸ் நீங்கள் எடுக்கிறீங்க, நம்ம புது காருக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் நம்ம போட்டு எடுக்கணும் அப்படின்னு ஒரு யோசிக்கிறீங்கன்னா நம்ம யோசிக்க வேணாம். நம்ம டொயோட்டா வந்து யூட்ரஸ்ன்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட நம்ம டொயோட்டா பிராண்டே இருக்குது, நான் டொயோட்டா பிராண்டே இருக்குது. நீங்கள் எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம டொயோட்டா அர்பன் க்ரூசர் 2020 மாடல் நம்ம கம்பெனி டெமோ வெஹிக்கிள். நம்ம கம்பெனிக்காக இப்போ நியூ வெஹிக்கிள் எடுக்க வராங்கன்னா அவங்களுக்கான டெமோவுக்கு மட்டும் டெஸ்ட் ட்ரைவுக்கு மட்டும் போன வண்டி தான் இது. இது பார்த்திங்கன்னா வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இந்த கம்பெனி நேமில் தான் வந்து வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் ஒரு நியூ வெஹிக்கிள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படின்னா இந்த டெமோ வெஹிக்கிள் வந்து நம்ம புது வெஹிக்கிள் கணக்கு தான். ஏன்னா கம்பெனி நேமில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம என்ன நெகோசியபிள் பண்ண முடியுமோ அந்த ரேட் நம்ம ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம டூவல் ஏர் பேக் வந்து பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, மியூசிக்கல் சிஸ்டம்லேருந்து எல்லாமே வந்துடும் நமக்கு. பார்த்திங்கன்னா 4 டயரும் பார்த்திங்கன்னா ஒரு 80% இருக்குது. நம்ம வண்டி எடுத்தால் நம்ம எந்த ஒரு செலவும் பண்ண தேவையில்லை. நம்ம வண்டி எடுத்தால் நீட்டாக நம்ம ஓட்டிகிட்டு இருக்கலாம். என்னோட நேம் சங்கர். ஆனமலைஸ் டொயோட்டாவில் நான் டீம் லீடராக இருக்கிறேன். நம்மள பார்த்தீங்கன்னா ஆனமலைஸ் டொயோட்டா வெஹிக்கிள் மட்டும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதில்ல. டொயோட்டா வெஹிக்கிள் இல்லாமல் அதர் கம்பெனியில் எந்த வெஹிக்கிள் இருந்தாலும் நம்மகிட்ட கொடுத்துக்கிட்டு நம்ம புது வண்டி டொயோட்டா வெஹிக்கிளை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டொயோட்டாவில் ஆனமலைஸ் டொயோட்டாவில் நீங்கள் வண்டி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா 203 செக் பாயிண்ட் நாங்கள் செக் பண்ணி தான் வெஹிக்கிள் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வெஹிக்கிளை நம்ம கஸ்டமருக்கு சேல் பண்ணுறோம். அதனால் நீங்கள் ஆனமலைஸ் டொயோட்டாவில் யூஸ்டு கார் பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்பி வாங்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லா புகழும் சத்தியமாவனை பெருமிக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.